நாள் இனிய நாளாக அமைந்திட அனைவருக்கும் வணக்கம். வரன் தேடிக் கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய மேட்ரிமோனி வழங்கும் இலவச வரன் பதிவுகள் மூலம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். வாங்க இன்றைய வரன் பார்ப்போம். பெயர் சுபாஸ்ரீ, வயது 35 வயது ஆகுதுங்க. ராசி ரிஷப ராசிங்க. ஜாதின்னு பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க. படிப்பு எம்இ முடிச்சுட்டு இவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க அப்பா தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோடைய இவங்க படித்து முடிச்சுட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு முதல் வரனாக இருந்தாலும் சம்மதம், இரண்டாம் வரனாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. முகவரின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வசிக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய வசதி நிலைன்னு எடுத்துட்டிங்கன்னா இவங்க நல்ல ஒரு ரிச் ஃபேமிலிங்க. வீடு நிலம் கார்னு நல்ல ஒரு வசதியானவங்க. உடன் பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. இவங்க வீட்டுக்கு ஒரே பெண்ங்க. இவங்க வந்து அதாவது இவங்க சொந்தத்திலே வந்து லவ் பண்ணி திருமணம் பண்ணாங்க. பட் கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு வந்துட்டாங்க. அப்புறம் ஒரு ஆக்சிடெண்ட்டில் தவறிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இவங்க திருமணம் வேணாங்கிற ஒரு முடிவில் இருந்தாங்க. ஸோ இப்போது இவங்க அப்பா அம்மா 2 பேருமே ரொம்ப கம்பல் பண்ணி கேட்குறதுனால இவங்க சரி அப்பா அம்மாவுக்காக திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வீட்டோட மாப்பிள்ளையாக தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஆனால் ஒரு டிகிரி முடிச்சுட்டு வேலை இல்லைனாலும் பரவாயில்லைங்க, நான் எங்களோட பிஸ்னஸ்லேயே வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம், ஆனால் நல்ல ஒரு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத மணமகனாக வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்களுடைய அப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட பொண்ணோட ஃபோட்டோவை கொஞ்சம் மறைச்சி போடுங்க, நேரில் வந்து கேட்டால் கொடுத்துருங்கன்னு சொன்னதுனால ஃபோட்டோ கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். அடுத்த வரன் பெயர் பார்த்தீங்க பிருந்தா, வயது 39 வயது ஆகுதுங்க. ராசி துலாம் ராசிங்க. ஜாதின்னு பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க. படிப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு இவங்க சொந்தமாக ஃபோன் கடை வச்சு ரன் பண்ணிட்டு வரதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 2ஆம் மனம் தாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் வசிக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு திருமணமாகி 1 வருடத்திலேயே இவங்களுடைய கணவருக்கும் இவங்களுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுனால் பிரிஞ்சுட்டு 2 பேரும் விவாகரத்தும் பண்ணிக்கிட்டாங்க. அவர் வேறொரு திருமணம் பண்ணிக்கிட்டதுனால ஸோ இவங்களும் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. அதனால் ஓரளவு படிச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு தொழில் செய்யக்கூடிய மணமகனாக இருந்தாலும் சரி, ஒரு மாதம் 15,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போகிற மணமகனாக இருந்தாலும் ஓகே. ஆனால் நல்ல குணமான இருக்கணும், ஓரளவு நடுத்தர குடும்பத்தை சார்ந்த மணமகனாக வேணும்னு தாங்க இவங்க கேட்டிருக்காங்க. மணமகளோட வசதி நிலைன்னு எடுத்துட்டிங்கன்னா இவங்களுக்கு சொந்தமாக 2 மாடி வீடு இருக்குங்க. அது இல்லாமல் ஒரு 1/2 ஏக்கர் நிலம் இருக்குங்க. இவங்க ஒரு 20 சவரன் நகை சேர்த்து வச்சுருக்கிறதாவும், அது இல்லாமல் ஒரு 5 லட்ச ரூபா கையிருப்பாக வச்சுருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மணமகள் வந்து இவங்க சொந்தமாக சம்பாரித்து இதெல்லாம் வாங்கியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய அப்பா அம்மாவும் அவங்களும் ஓரளவு வசதியாக இருக்கிறதுனால அவங்க கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மணமகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னுடைய ஃபோட்டோவை கொஞ்சம் மறைச்சி போடுங்க, நேரில் வந்து கேட்டால் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுனால மறைச்சி போட்டிருக்கோங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபோட்டோ மற்றும் ஜாதக விவரங்களை எங்களுக்கு அனுப்பி வைங்க. நாங்கள் இந்த மணமகள் வீட்டாருக்கு அனுப்பி வைத்து இவங்களுக்கு சம்மதங்கிற பட்சத்தில் மணமகள் வீட்டாரோட ஃபோன் நம்பர் இலவசமாகவே வழங்கப்படுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.